Welcome to our channel Pigeon Love by trichy shaik. எல்லாருக்கும் வணக்கம். இந்த டெய்லி வீடியோல இன்னைக்கு நான் போட போற வீடியோ குறித்து சொல்றேன். அதுக்கு முன்னாடி நீங்க கமெண்ட்ஸ் கொடுக்கறப்ப நீங்க அந்த புறாவை பத்தின டவுட் கேக்குறப்ப எந்த ஊர்ல இருந்து கேக்குறீங்கங்கறத ஃபர்ஸ்ட் மென்ஷன் பண்ணுங்க. அந்த ஊர் தெரிஞ்சாதான் நான் அதுக்கு தகுந்த மாதிரி நான் என்னோட இத மாத்திக்க முடியும். அந்த எப்படி கரெக்ட்டா சொல்லணும்னு நினைக்க முடியும். ஊரை சொல்லிட்டீங்கன்னா கொஞ்சம் ஈஸியா நான் சொல்லிடுவேன். சொல்ல வேண்டிய சப்ஜெக்ட்ட தெளிவா சொல்லிடுவேன். இப்போ நான் வந்து பிரியதர்ஷன் ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. லென்த்தி பேர்டுக்கும் ஷார்ட் பேர்டுக்கும் என்ன வித்தியாசம்னு. அது எப்படி அந்த இது சொல்கிறீங்கன்னு சொல்லி. லென்த்தி பேர்டுங்கிறது ப்ரீடிங் செக்டாருக்காக எடுக்கப்படுற ஒரு புறா. நம்ம இந்த மீடியம் சைஸ் பறக்கிற புறாவையே ப்ரீடிங்க்கு எடுக்கிறாங்க. இப்பொழுதைக்கு எல்லாத்தோட சூழ்நிலையும் அப்படி தான் இருக்குது. அந்த மீடியம் சைஸ் பேர்டை எடுக்கிறப்ப அது அடுத்த ஸ்டேஜ் அடுத்த ஜென்ரேஷன் வந்து சித்து புறாவாக போயிடும். அது மாதிரி போகக்கூடாதுங்கிறதுக்கு தான் நான் வந்து எடுக்க மீதே பெரிய சைஸாக இருக்க பெரிய பாடியை எடுக்க சொல்லி நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன். பெரிய பாடியை எடுத்து ப்ரீடுக்கு எடுத்தோம்னா அடுத்தது மீடியம் சைஸ் வரும். அதுக்கு அடுத்தது சித்து சைஸாக மாறும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு ரெண்டு காரணம் இருக்குது. பெரிய பாடி புறா எடுத்தோன்னா டயத்துக்கு கொண்டு வரது கஷ்டம். அதே சேம் டயத்தில் வந்து இந்த மீடியம் சைஸ் புறா எடுத்தோன்னா டயத்துக்கு வந்துடும். அதில் எந்த விதமான மாற்றமும் ஏற்படாது. அது டக்குன்னு டயத்துக்கு வந்து ஓவர் டைம் பறக்க ஆரம்பிச்சிடும். ஈஸியாக டயத்துக்கு வந்துடும். அந்த பெரிய பாடியை எடுக்க மீது கொஞ்சம் நம்ம சிரமப்பட்டு அந்த புறாவை கசக்கி நான் நேற்று சொன்ன மாதிரிலாம் சில வேலைகள்லாம் செஞ்சு தொடர்ந்து கசக்கி கொண்டு வந்து தான் அந்த புறாவை ஓட்ட முடியும். இதுதான் வந்து அந்த புறாவோட முக்கியமான ரீசன். ஜெனட்டிக்கை ஸ்ட்ராங்காக வைக்கணும்னா ப்ரீடிங் பேர் வந்து பெரிய பாடியாக இருக்கிறது பெஸ்ட்டு ஒன். மீடியம் சைஸாக இருக்கிறது ஓட்டுறதுக்கு பெஸ்ட்டு ஒன். அதை ஓட்டுறதுக்கு இந்த பெரிய பாடியை நீங்கள் வந்து ப்ரீடுக்கு எடுத்திங்கன்னா மீடியம் சைஸ் புறா தான் வரும். பெரிய பாடியாகவே மேக்ஸிமம் பேர்ட்ஸ் வராது. 10ல் 1 புறா 2 புறா தான் அது மாதிரி பெரிய பாடியாக வரும். மித்த புறாக்கள் அனைத்துமே வந்து மீடியம் சைஸில் தான் வரும். அது டைரெக்டாக நம்ம ரேஸுக்கு தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் பேரிங் பண்ண மீது ஃபஸ்ட்டு கவனிக்க வேண்டிய முதல் விஷயம், அந்த பேரில் ஒரு புறா வந்து பெரிய பாடியாக இருந்தே ஆகணும். இருந்தால் தான் அந்த ஜெனட்டிக்கை நம்ம ஃபாலோ பண்ணி கொண்டு வர முடியும். அடுத்தாப்பில் ஒரு கேள்வி கேட்டிருந்தாப்பில் சாதா நாளில் வந்து அதே பிரியதர்ஷன் சாதா நாளில் ஒரு புறா வந்து 4 மணி நேரம் பறக்குது, மித்த நேரத்தில் பறக்க மாட்டேங்குது. இது எல்லாத்துக்கும் இருக்க ஒரு பெரிய பிரச்சனை தான். ட்ரைனிங் ஓட்டுங்கிறப்ப அந்த புறா வரமாட்டேங்குது அப்படின்னாப்புல. ஒரு புறா 2ஆம் நாள் 3ஆம் நாள் ஒரு அதிகபட்சமான டயத்தை ரீச் பண்ணும். அந்த அதிக டைம் பண்ண அன்னைக்கு அந்த புறாவை ஸ்டாப் பண்ணிடணும். ஸ்டாப் பண்ணி ஒரு 4-5 நாள் பிரேக் கொடுத்தோன்னா அந்த புறா வந்து ரொம்ப துருன்னு இருக்கும். அந்த கேஜில் எடுத்து விட்டிங்கன்னா பறக்கிறதுக்கு பஞ்சாரத்தில் விட்டோம்னா பறக்கிறதுக்கு துடிப்பாக இருக்கும். அந்த துடிப்பு குறையாமல் இருக்கப்போ அந்த ஸ்டேஜில் திருப்பி ஓட்டணும்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி ஏறும் அந்த புறா. நம்ம ஓட்டுற காலங்கள் வந்து நம்ம பந்தயத்துக்கு எத்தனை நாள் ஓட்ட போகிறோம் அதை கால்குலேட் பண்ணி தான் இந்த புறாவை ஓட்டணும், கலைக்கணும். அது அப்போ தான் இன்க்ரீஸ் ஆகும். ஒரு சில புறாவோட மேக்ஸிமம் டைமே 4 ஹவராக தான் இருக்கும். ரெண்டாவது வந்து அந்த புறா வந்து அதுக்கு மேலே பறக்கிறதுக்கான கெப்பாசிட்டி அந்த புறாவுக்கு இல்லாமல் இருக்கும். அதனால வந்து அந்த புறாவோட ஆவரேஜ் டைமில் அதோட ஃபுல் டைமே 4 ஹவர்ஸாக இருக்கும். அப்போ ஒன்றும் செய்ய முடியாது. அந்த புறாவை நம்ம ஓரளவுக்கு கணித்து பார்த்து தான் அந்த புறா டயத்தை இன்க்ரீஸ் பண்ண முடியும். மேக்ஸிமம் நான் முன்னாடி சொன்ன மாதிரி பெரிய பாடி புறா எடுக்க மீது அதோட கால்கள் வந்து மெலிசாக இருக்க மாதிரி அந்த ஃபிங்கர்ஸ்லாம் மெலிசாக இருக்கணும். ரொம்ப தடியாக இருக்கக்கூடாது. சில பழைய லைன் புறாங்கள்லாம் எடுத்திங்கன்னா ரொம்ப தடியாக இருக்கும். அந்த தடியாக இருக்க புறா கர்ம புறா அடிக்கி அருமையாக இருக்கும். அதோட இடுப்பு நல்லா அகலமாக இருக்கும். அந்த ஓடி அடிக்கிற மெத்தடு அந்த மாதிரி புறாங்களுக்கு வந்து அந்த மாதிரி கேரக்டர் வைஸ் அப்படியே இது பாடி லாங்குவேஜ் வைஸ் அப்படி இருக்கும். அந்த மாதிரி புறாவை பெரிய பாடி புறாவை எடுக்க மீது சாதா புறாவோ கர்ம புறாவோ ஈவன் ரோமராக இருந்தாலும் அந்த புறா வந்து கால் மெலிசாக இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது ப்ரீடுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி அதுக்கு போட போகிற புறாவுக்கும் அதே மாதிரி தான் நம்ம பார்க்கணும். பெரிய பாடியாகவே திருப்பி போட்டுறக்கூடாது. மீடியம் சைஸில் இருக்க புறாவை தான் ப்ரீடுக்கு எடுக்கணும். அந்த ஒரு லென்த்தி பேர்டுக்கு மீடியம் வச்சிட்டோம்னா கரெக்டாக இருக்கும்.
இது வந்து ஒரே ஒரு சப்ஸ்கிரைபரோட கேள்விக்கான பதிலாக நான் அதை சொல்லியிருக்கேன். ஆனால் இது எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு பதில். அதனால இந்த பதிலை நான் இப்போ உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்டில் நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க, என்ன டைப்பு புறாவுக்காக பேசுகிறீங்க, கேட்குறீங்கங்கிறத தெளிவாக சொல்லுங்கள். நான் அதுக்கு உண்டான பதில் அனைத்தையும் கிளியராக உங்களுக்கு கொடுத்துட்றேன். மீண்டும் ஒரு புது வீடியோவில் புது சப்ஜெக்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.